வணக்கம் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது கேமர் வித் கோபேஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளாட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரானி அப்படிங்கிற ஒரு ஹாரர் கேமை தான் விளாட போகிறோம். ஸோ அந்த கேமை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ தான் நம்ம வந்து விளாட போகிறோம். ஸோ கண்டினியூ கொடுத்துடலாம், இங்கேயும் கண்டினியூ கொடுத்துடலாம். ஸோ இந்த கேமை வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி விளாட போகிறேன்னு தெரில. ஸோ இதில் நிறைய இந்த மோட்ஸ்லாம் போடலான்னு சொன்னாங்க. கொஞ்சம் நாய்ஸ் கேன்சலேஷன் கேட்கும், மோட்ஸ்லாம் போடலான்னு சொன்னாங்க. அதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டே 1 வந்துருச்சு. அவுட் ஆகும்னா இல்லை ஜெய் பண்ணலாம் எனக்கு தெரியாதுங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, இந்த வீடியோவை பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ண வைக்காதுன்னு தான் நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே. ஸோ அதெல்லாம் நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, இந்த ரூம்குள்ளே ஒளியலாம்னு சொன்னாங்க. அதனால் இங்கே போட்டு போடு அப்புறம் இப்போ சாத்தியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிரானி வரும். ஸோ வந்ததுக்கப்புறம் நம்ம இங்கே ஒளிஞ்சுக்கிட்டோன்னா அதுக்கு தெரியாது, எதுக்கும் குனிஞ்சுக்குவோமா. ஸோ குனிஞ்சுக்கிட்டோம் தான் நம்ம எழுந்திரிச்சு பார்ப்போம். நானுங்க அங்கே இதான் கிரானியா, இருங்க கொஞ்சம் அங்கே நவுருங்க கொஞ்சம் இங்கே இருக்க கிரானி போகுது. ஸோ அது போயிட்டு ஏன்னா நம்மளால எதுவுமே கண்டுபிடிக்க வைக்காது, அதனால வந்து பார்த்திங்கன்னா போயிருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக ஓப்பன் பண்ணணும். ஸோ போயிருக்குமான்னு தெரில. டக்குன்னு ஆயிடுச்சு கொஞ்சம் நிமிஷத்தில். ஸோ அது கீழே எப்படியாவது ஓடி இருக்கும், கீழே டக்குன்னு இப்போது நாங்களாம் எப்படி போகிறது. பொறுமையாகவே நான் போயிட்டுருக்கேன். அங்கேருந்து அது பார்த்துருச்சுன்னா அடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுதான் இது மென்டல் பயிர்களா எங்கே பார்த்தீங்களா. நம்ம வருவோன்ட்டு நம்மளுக்கு வந்து ட்ராப்பை போட்டு வச்சிருச்சு. ஐயோ அங்கே வந்துடும் போது நம்ம இந்த பெட்டில் ஒழிஞ்சிக்கலாம். அதில் நம்ம டக்குன்னு அப்படியே ஓடி இந்த ரூம்குள்ளே ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். ஐயோ தட்டி விட்டுட்டாங்க என்னத்தையோ. ஸோ இந்த கிரானி வந்துடும் போது நம்ம டக்குன்னு ஆனால் நவுருங்கடா இவனுங்க அங்கேயும் இங்கேயும் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மோடில் விளாடவே எனக்கு பயமாக இருக்கும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விளாண்டுருக்கேன். இந்த ரூம் வந்து கிரானியால் ஒன்றும் பண்ண வைக்காதுங்க. சரி இதை அப்படி அழுத்துவோம். போ இந்த டெடிபியாகு அதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண வைக்காது. இங்கே ஒன்றுமே இல்லைங்க, இங்கே வந்தது ஒரு யூஸும் இல்லை. ஸோ கீழே ஐயோ இங்கே கிரானி இருக்குது, இங்கே தான் கிட்டக்கு இருக்குது. வெளியே போகலாமா? என்னங்க இது இங்கே என்னமோ இருக்குது, பேர் பார்ட் ஆஃப் ஷார்ட்கன். ஷார்ட்கன்லாம் இருக்கா? அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியே வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணுறதுனால சவுண்டெல்லாம் இப்படி தாங்க கேட்கும். அதுதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யாரா இது பார்க்கவே சும்மா பயங்கரமாக இருக்குது. நம்ம இப்போ எப்படியும் இந்த கேமை வந்து முடிக்க மாட்டோம், ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே என்னதான் இருக்குது, அங்கே அதுக்குள்ளே ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு பொருளே கிடைக்க மாட்டேங்குது. மாஸ்டர் கீழ் அப்படின்னு ஒன்று எடுக்கணுங்க. அதை எடுத்துட்டோம்னா கேம் முடிஞ்சிடும். அவ்வளோதான். ஒரு பொருளும் கிடைக்கலையே. ஒருவேளை இந்த ஐயோ ஓ மை காட், நான் சத்தியமாக நினச்சி பார்க்கலாங்க படிக்கணுட்டு. இங்கே அது இப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியாகிடுச்சு. அப்படியே அந்த கேமை ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஐயோ அம்மா பயமாக இருக்குது. எதுக்கும் நம்ம இதை தட்டி விட்டு ஓடுறா பெட்டில் ஒழிஞ்சிக்கலாம். எது சத்தியமாக எல்லாம் முடியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து அடிச்சு பிறகு வீட்டு கத்துனுச்சு. அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கிரானி எந்த வழியில் போகிற, தயவு செஞ்சு என் வழியில் மட்டும் போயிடாத. ஐயோ அங்கே அந்த பக்கமாக போயிடாத. சரி வேணா நம்ம ஒரு ஃபன் கேம் ப்ளே மாதிரி பண்ணலாம். இப்போ போயிருச்சா, இப்போ திரும்ப இதை தட்டி விட்டுட்டு டக்குன்னு வந்து ஒழிஞ்சிக்கலாமா? ஐயோ இப்போ வரும் பாருங்க. கண்டுபிடிக்க வைக்காதே கண்டுபிடிக்க வைக்காதே. என்ன பண்ணும்?
இங்கே ஒளிஞ்சுக்கிட்டோமே. ஓத்தாடி எங்க அப்பா. ஐயோ, இதுக்கு மேலே நான் விளாண்டா அவ்வளோதான் நினைக்கிறேன். இது என் ஃபஸ்ட்டு கேம்பில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்கே இதெல்லாம் இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறதுனால நான் இது பார்ட் 2வாக கண்டினியூ பண்ணுறேன். எங்கே சத்தியமாக பயமாக இருக்குது, அதனால தான் நான் பார்ட் 2வாக கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கேமர் வித் தமிழ் கேமர் வித் கோபேஸ் தமிழ் கேமிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.